சச்சிதானந்த சத்குரு சாய்நாத குருவே நமோ நமஹ. பாபா தொட்டில் கட்டி குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கெல்லாம் ஞானசாய் பாபா கிட்ட உங்கள்கிட்ட வந்து தொட்டில் கட்டியிருக்காங்க. எல்லாருக்கும் அடுத்த ராமநவமிக்குள்ளே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி நல்ல தேக ஆரோக்கியத்தோடு ரொம்ப பக்தர்கள் குழந்தைக்காக தவமாக இருக்காங்க, தவம் கிடக்காங்க. அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நீக்கி அவங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து அவங்கள சந்தோஷமாக இருக்கணும். இந்த தொட்டில் கட்டினவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். பாபா எல்லாருக்காகவும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். சாய்நாத் மகாராஜுக்கு, சாய்நாத் மகாராஜுக்கு.